OnePlus Nord Buds 2 இதோட அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். தென் நெக்ஸ்ட் இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் டைப் சி சார்ஜிங் கேபிள், பேப்பர் ஒர்க்ஸு, நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு டிசைன். தென் மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க இதோட டிசைனு. ஸோ நல்ல ஒரு இம்ப்ரெசிவாக இருக்குது இதோட டிசைனு. ஒரு எல்இடி இண்டிகேஷன் லைட் கொடுத்துருக்காங்க. தென் டைப் சி சார்ஜிங் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. தென் ஒரு செட்டப் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. தென் நெக்ஸ்ட் இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா 480 mAh பேட்டரி கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. தென் இந்த கேஸோட சார்ஜிங் டைம் பார்த்தீங்கன்னா 90 minutes. நல்ல ஒரு ஆங்குலர் ஷேப் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஸில். நல்ல ஒரு ஆங்குலர் ஷேப்பு. தென் பக்காவாக ஃபிட் ஆகுது. தென் இந்த பட்ஸில் பார்த்தீங்கன்னா 25 dB ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்துருக்காங்க.